ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஃபிகாரோ ஆலிவ் ஆயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபிகாரோ ஆலிவ் ஆயில் ஸ்பெயின்லேருந்து இம்போர்ட் ஆகுது. இந்த ஆலிவ் ஆயில் ஒரு டின் பேக்கேஜிங்கில் வருது. இதோட நெட் வெயிட் 200 ml. இதோட ப்ரைஸ் 280 rupees. இந்த ஃபிகாரோ ஆலிவ் ஆயில் குக்கிங் ஆயில். இதை குக்கிங்க்கும் யூஸ் பண்ணலாம், ஹேர் அண்ட் ஸ்கின்க்கும் யூஸ் பண்ணலாம். ஃபாஸ்ட் அண்ட் பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். கலர் கம்மியாக இருக்கிற பேபிஸ்க்கு இந்த ஃபிகாரோ ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணும்போது கலர் நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இந்த ஃபிகாரோ ஆலிவ் ஆயில் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இந்த ஃபிகாரோ ஆலிவ் ஆயில்ங்கிறது மெயின் குக்கிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆலிவ் ஆயில். இது ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த ஆலிவ் ஆயில் இன்டேக் எடுக்கும்போதும் சரி, பாடி மசாஜ் ஆயிலாக யூஸ் பண்ணும்போதும் சரி, ஸ்கின் நல்லா க்ளூமிங்காக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், கொஞ்சம் ஃபேர்னஸ் கிடைக்கும். இது ஃப்ளிப்கார்ட், அமேசான் எல்லா ஆன்லைன் ஷாப்லேயுமே இருக்குது.